கிராமத்து ஸ்டைல் நல்லா புளிப்பான ஒரு மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்த எடுத்து அது நல்லா சூடானதும், அதில எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடானதும், 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு அண்ட் 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வெந்தயம் சேர்த்துட்டு, இது 2ம் நல்லா பொரிஞ்சு வரணும். ஸோ பொரிஞ்சு வர டைம்ல 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறோம். தென் கொஞ்சமா சோம்பு. இதையும் சேர்த்து எண்ணெயில நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த டைம்ல நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து ஒரு 5 வெங்காயம் நல்லா பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கோம். அந்த வெங்காயத்தை இதுல சேர்த்து நல்லா கிளறி விடுறோம். எண்ணெயில நல்லா வதங்கணும். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து புளி கரைசல் ரெடி பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி ஐ மீன் ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்துக்கிறோம். அதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணும்போது நமக்கு அந்த டஸ்ட்டெல்லாம் இல்லாமல் பியூராக கிடச்சிரும். அதுக்கப்புறம் 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறோம். ஸோ இது 2மே நல்லா வதங்கி வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. வெங்காயம் தக்காளி எப்படி வதக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு மீன் குழம்பும் சரி எல்லாமே டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி தரும். ஸோ இது வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் இருக்கு இல்லையா, அதில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அந்த மிளகாத்தூள் வந்து நம்ம கை வச்சு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் உடச்சி விட்டு கரைச்சிக்கணும். ஸோ இப்படி கரைக்கும் போது நமக்கு அந்த சின்ன சின்ன கட்டியாக மிளகாத்தூள் இல்லாமல் இருக்கும். தென் அதுக்கப்புறம் அது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறோம். ஸோ உப்பு இது கூடவே நம்ம கரைக்கும் போது குழம்புல எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கிறோம். ஸோ வெங்காயம் தக்காளி வந்து இந்த பதத்துக்கு வதங்கி வர டைமில் நம்ம அந்த கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா குழம்புக்கான மிக்ஸு, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஸோ தண்ணி நம்ம வேணுன்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இது கொதிக்க வர டைமில் நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதையுமே இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடுறோம். நான் மாங்காய் போட்டதை ஆக்சுவலாக ஷூட் பண்ண மறந்துட்டேன். ஸோ நம்ம வந்து அது நல்லா கொதிச்சு வர டைமில் மாங்காவை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். மாங்காய் போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு நல்லா சுண்டி வர டைமில் கட்டியாக வர டைமில் நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி நம்ம மீன் இதில் சேர்க்கணும். இதில் வந்து நாங்கள் சங்கரா மீன் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி டைமில் மீன் சேர்த்தா தான் மீன் வந்து ரொம்ப வேகாமல் உடையாமல் இருக்கும், முழுசு முழுசாக நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம நிறுத்துறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி மீன் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி இது நம்ம சர்வ் பண்ணலாம். நம்ம எப்பவுமே சாப்பிட்றதுக்கு ஒரு 2 hours பிஃபோர் நீங்கள் மீன் குழம்பு வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.